கார்த்தி தீபா சீரியல்ல இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. ஐஸ்வர்யா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்கிற மாதிரி அந்த இடத்துல கோகிலா பாட்டியும் ரூபஸ்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவளை வந்தால் நீ ஏமாத்துறதுக்கு எதுவும் திட்டம் போட்டு வச்சிருக்கியா? அந்த ஃப்ளோவில் நான் ஏதாவது வளருவேன், அதுவே பெரிய திட்டங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து புரிஞ்சுப்பா. என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐஸ்வர்யா ஊருக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ பாரு நான் எப்படி கலாய்க்கிறேன், ரொம்ப நீ அசிங்கப்பட்டு போயிட்டியாமே. கார்த்தி வந்து அடிக்காத குறையாக வந்து விட்டு வச்சிருக்காங்களாமே ஒன்றை, இது எப்படி கிழவிக்கு தெரிஞ்சிச்சுன்னு ஒன்றுமே புரியல. பாத்தியா நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், அதனால தான் வந்து இவ திக்கி திணறி வந்து நிற்கிறா. பாட்டி ரொம்ப உஷார் தான், இவகிட்ட ஏதாவது ஐடியா கேட்டு எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து இந்த பந்தயத்தில் ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக யோசிக்கிறாங்க. எப்படி பாட்டி கரெக்டாக கண்டுபிடிச்ச, இவளே பேய் அரைஞ்ச மாதிரி வந்து நிற்கிறா, அப்படி இருக்க சூழ்நிலை இது மாதிரி தான் நடந்திருக்குன்னு கெஸ் பண்ண, அதே மாதிரி ஆயிடுச்சு பாத்தியாங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம் பாட்டி நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ரொம்ப பிரில்லியன்ட் தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஊர்லேயே யார் ரொம்ப பெரிய ஆள், ஏன்னா கார்த்தி வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி திருப்பி நான் ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போனேன், அதுக்கு முன்னாடி தர்மலிங்க ஃபேமிலி வந்து இங்கே இல்லாமல் ஆக்கணும், அவங்கள மொத்த குடும்பம் முன்னாடி வந்து சபையில் நிற்க வச்சு கேள்வி கேட்குறோம், ஊர் மக்களே இப்படியெல்லாம் ஒரு குடும்பமாங்கிற மாதிரி கேள்வி கேட்குற அளவுக்கு யாராவது ஒருத்தவங்க இருக்காங்களாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. தர்மலிங்கம் யார்ட்டையும் ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து கார்த்தி வந்து சண்டை போட்டாங்களே குணான்னு ஒருத்தவங்க, அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. இவங்க தான் இருக்கலே பெரிய தலைக்கட்டு, எதுவாக இருந்தாலும் பேசிக்கன்னு சொன்னோன்னே அவங்க வந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணியோ இது பண்ணியும் தெரியாது, தர்மலிங்க ஃபேமிலியை அசிங்கப்படுத்தணும். ஓ அந்த 5 லட்ச ரூபா பாட்டியா, உங்களுக்கும் தர்மலிங்கத்துக்கு ஆகாதா? நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? கார்த்தியோட அண்ணி தான் நான். ஓ அப்போனா கார்த்தியோட அண்ணின்னா அந்த வீட்டில் வந்து தீபா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, என்னடா அது இந்த ஊரில் எல்லாருமே புத்திசாலியாக இருக்காங்களா? நம்ம கோடு போட்டால் அவங்க ரோடே போட்டுறாங்க. நீ ரொம்ப காரியத்தில் கண்ணாக இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்கள் நினச்ச மாதிரியே தீபா வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறதுக்கு என்னென்ன திட்டம் பண்ணுமோ அதெல்லாம் போட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தியும் தீபாவும் திருவிழாவுக்கு வந்து வந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கிராமத்து காட்சி வந்து டாப் ஆங்கிள்லேருந்து வந்து ரொம்ப ஜெகஜோதியாக காட்டியிருந்தாங்க. ஒரு பக்கம் ராட்டினம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், குயிலாட்டம் எல்லா ஆட்டமும் வந்து சூப்பராக காட்டிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து சென்ட்ரல் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. டேய் இவனை வந்து எப்படி இருந்தாலும் அசிங்கப்படுத்தி அவனுடா, என்னடா பண்ணலாம்? அண்ணன் கார்த்தி இருக்கிறப்ப அசிங்கப்படுத்தினா நம்மளை வந்து ஏற்கனவே சுழுக்கெடுத்தான், அது மாதிரி ஆகிடும். கார்த்தி இல்லாதப்ப நம்ம தீபா கிட்ட வம்பெடுத்து சபை மத்தியில் அப்படியே தர்மலிங்க ஃபேமிலியை இப்பயே அசிங்கப்படுத்திட்டா என்ன பண்ணுறது? சூப்பர் ஐடியா தான். அதுக்கேற்ற மாதிரி கார்த்தி வந்து முழுக்க முழுக்க தீபாவோட கவனத்தில் இல்லாதப்ப நம்ம இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. திருவிழாவில் நல்லா இருக்குது, எப்போதும் வந்து நம்ம ஆசைப்படுற விலையில் வந்து கார்த்தி வந்து வாங்கி தருவாரா இல்லையான்னு தெரியலையே. எப்போதும் அம்மாவும் அண்ணியும் தான் வாங்கி தருவாங்க, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன தீபா வந்து யோசிக்கிறாங்கங்கிற மாதிரி கார்த்தி வந்து திங்க் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வளையல் கடையே வந்து பார்க்குற மாதிரி இருக்கே, தீபாவுக்கு பிடிச்ச வளையல் எதுவாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன தீபா எப்போதும் வழக்கமாக வந்து வளையல் வாங்குவீங்க போல இருக்குது திருவிழாவில், எப்படி சார் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? மனசில் நினச்சேன். ஆமாம் திருவிழாலெலாம் பின்ன என்ன வாங்குவீங்க, வளையல் தானே வாங்குவீங்க. சரி சார், நீங்கள் வந்து வளையல் வாங்குவீங்கன்னு கண்டுபிடிச்சது பெரிய விஷயம்தான், ஆனால் இங்கே இத்தனை வளையலில் எனக்கு பிடிச்ச வளையல் வந்து செலக்ட் பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல மைதிலி வந்து டாஸ்க் மாதிரி வைக்கிறாங்க. ஏன் நீ இது மாதிரி பண்ணுறீங்க? ஏய் சும்மானு அப்போ தான் தீபாவும் கார்த்தி எந்த அளவில் புரிஞ்சுக்கிறாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தீபாவுக்கு பிடிச்ச வளையல் வந்து கையில் வந்து அப்படியே போட்டு விடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தம்பி சூப்பர் தம்பி, உங்களெல்லாம் அடிச்சுக்கே ஆள் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மைதிலியும் தீபாவும் கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்கப்ப கார்த்திக் மட்டும் ஏதோ ஒரு ஃபோன் வருது. அங்கே திருவிழாவில் வந்து செம்ம மியூசிக் சவுண்டு வந்து இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ஃபோன் வந்து நான் பேசிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு தள்ளி நின்று பேச பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து குணாவோட டீம் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே வந்து வம்பலுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டி கூட்டத்து நடுவில் நீ இப்படி இல்லாமல் பண்ணுவேன்னு சொல்லி அவங்க மேலே வந்து பழி போடுற மாதிரி ஐஸ்வர்யா சொன்னதுனால அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. பார்த்தீங்களாங்க தர்மலிங்க ஃபேமிலி எவ்வளோ நேர்மையான ஃபேமிலின்னு நினச்சா இவ்வளோ கேவலமாக வந்து நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி ஒன்றுக்கு ரெண்டாக முரண்பாடாக பேசுகிறாங்க. டே இங்கே என்னடா நடந்துச்சு, ஏன்டா அப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு மைதிலி வந்து கத்துறாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே வந்து கோகிலாவும் ரூபஸ்டியும் பார்த்துட்டு இருக்காங்க. தூரத்துலேருந்து தான் பார்க்கணும் இந்த கண்குலா காட்சியை, கிட்ட எதுக்கு போனோன்னு வச்சுக்க அப்புறம் நம்மளே இழுத்து விட்டுருவாங்க. அப்புறம் குணா வந்து நம்ம டீமுங்கிறது விஷயம்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க பிரச்சனை தான், அதுவும் கரெக்டாக தாங்கிற மாதிரி தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கார்த்தி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு மட்டும் தெளிவாக தெரிஞ்சுட்டு ஃபோன் பேசி முடிச்சோன்னே அந்த இடத்துக்கு வராங்க. தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, ஏன்டா ஏற்கனவே வந்து உனக்கு 5 லட்ச ரூபா பணம் கொடுக்கும்போது தானே கார்த்தி வந்து உரி முடிச்சா, ஓ அதுக்கு பழி வாங்கணும் தான் நீ வந்து எங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சண்டை வந்து வேற லெவலில் போகுது. இவளை நான் சும்மா விட மாட்டேன், என்னை அசிங்கப்படுத்திட்டா அதனால கண்ணத்துலேயே அடிப்பேன்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கலான்னு வராங்க தீபா கையா. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து கையை பிடிச்சிடுறாங்க. எங்கேருந்துடா இவன் தான், இவன் ரொம்ப தூரம் தொலைவாக இருந்தான் தான் நான் நினச்சேன்னு சொல்லும்போது கரெக்டாக மாதம் வந்து டப்புன்னு அடிக்கிறாங்க. 4 பேர் வந்து எழுத்தோனே வந்து பறக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பிஜிஎம் செம்மையாக போட்டிருந்தாங்க. கார்த்திக்கு எக்ஸ்ட்ரானரியாக சண்டை போடுறதுக்கான சீன் வந்து லீடு வந்து கொடுத்துருந்தாங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களா வந்து வம்பிழுக்கிறாங்க. தம்பி அந்த 5,00,000 பிரச்சனை வந்து இருந்துச்சுல்ல, நீங்கள் கூட சால்வ் பண்ணீங்களே, அதை முன்பகையாக வச்சுட்டு தான் இப்போ வம்புழுக்கணும்னு வந்திருக்கான். இவங்களுக்குலாம் வேலையே இல்லை. சரி சார், இப்போ தேவையில்லாமல் சண்டை போட வேணான்னு பார்க்குறேன். திருவிழா அதுவுமா, நம்ம சண்டை போட்டு மற்றவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காதுல்ல. மைதிலி வந்து பஞ்ச் டைலாக்கில் பேசுகிறாங்க. தம்பி உங்களுக்கு விஷயமே தெரியாதா? திருவிழாவில் கிளியாத சட்டை எங்கே இருக்குது, அதெல்லாம் முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னனால அப்போனா அடிங்கிறீங்க. ஒன்றை வந்து அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து ரஞ்சிதமேங்கிற மாதிரி ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. கார்த்தி வந்து செமையாக வந்து டிஷம் பண்ணி எல்லாரையும் வந்து அடித்து பறக்க விடுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நடுவில் வந்து 2 3 ஸ்டெப்பு போட்டுகிட்டே வந்து மாசாக வந்து சண்டை போடுறாங்க கார்த்தி. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.